2 நிமிஷத்துல குயிக்கா ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னா, இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. 2 தக்காளி, 1 வெங்காயத்த நல்லா பொடி பொடியா கட் பண்ணிக்கங்க. அது நல்லா பொடி பொடியா கட் பண்ணதுக்கப்புறம், அது 2யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்க தக்காளி, வெங்காயத்தோட கொஞ்சம் மிக்ஸ்சர் ஆட் பண்ணிக்கங்க. மிக்ஸ்சர் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ்சர் ஆட் பண்ணிக்கங்க. மிக்ஸ்சர் ஆட் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கங்க. கொஞ்சம் மிளகாத்தூளையும் போட்டுக்கங்க. அத நல்லா ஃபுல்லா நல்லா மிக்ஸ் பண்ணீங்க. மிக்ஸ் பண்ணதும் உங்க ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடும். அண்ட் இது எப்படி இருக்கு? அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இது என்னோட ஃபேவரட் ஸ்நாக். உங்க வீட்ல இந்த ஸ்நாக்ஸ செஞ்சு பார்த்துட்டு, இது டேஸ்ட் எப்படி இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்தா, கண்டிப்பா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சுவை நேரம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.